Hi guys, welcome to MobileStop. So இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா இது iPhoneல one of the best மாடல்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 years back வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆன மாடல் இது. எப்படி உங்களுக்கு இது என்ன கண்டிஷன்ல வந்திருக்கு, என்ன ஸ்டாக்ஸ் வந்திருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ முழுசா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு ஏதாவது எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக உங்களுக்கு ரெஃபர் ஆகும். ஸோ அதுக்கும் மேலே உங்களுக்கு வேற எதுவும் அப்டேட்ஸ் வேணும், எனக்கு மற்ற ப்ரைஸ் மற்ற இதோட ஸ்டாக்ஸோட எனக்கு ப்ரைஸஸ் வேணும், டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னோட நம்பர் கொடுத்துருப்பேன் டிஸ்கிரிப்ஷன்லேயே. நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ் கார்னர் மன்னடி. ஸோ உங்களுக்கு அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இடமா தான் இருக்கும். ஸோ டீட்டெயில்டாக உங்களுக்கு இப்போ நம்மளோட லொக்கேஷன் வேணும்னா நம்மளோட லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்பேன், அதில் பாருங்கள். சப்போஸ் எனக்கு வரும்போது உங்களுக்கு வழி தெரிலனா கூட எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை கைட் பண்ணுவேன். நம்ம வீடியோ இப்போ புதுசாக பார்க்குற ஆளுங்களுக்கு இன்னொன்று சொல்லிடுறேன். நம்ம வந்து உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, இஎம்ஐயும் நம்ம பண்ணுறோம். கிரெடிட் கார்டு இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா பியூர் அண்ட் பியூர் உங்கள் கிரெடிட் கார்டில் லிமிட் இருக்கணும், லிமிட் இருந்தாலே நம்ம பண்ணலாம். மேக்ஸிமம் எஸ்பிஐ கார்டு மட்டும்தான் ஆகாது, எஸ்பிஐ கார்டுக்கு மட்டும் இஎம்ஐ பண்ண முடியல எங்களால். ஸோ அது மட்டும் ஆகாது, மற்ற எல்லா கார்ட்ஸுக்குமே நம்ம ஆகும். ஃபைனான்ஸ் கார்டு உங்களுக்கு எந்த கார்டுமே ஆகாது. ப்ளஸ் இப்போ டெபிட் கார்டுக்கு வந்துடலாம். டெபிட் கார்டில் இஎம்ஐ பார்த்தீங்கன்னா ஒன்லி 4 கார்ட்ஸ்க்கு மட்டும்தான் ஆகும் உங்களுக்கு. கோடாக், ஆக்சிஸ், எஸ்டிஎஃப்சி, ஐசிஐசி 4 கார்டு தான். 4 கார்டுலையுமே வந்து அப்ரூவ்ட் லிமிட் இருந்தால் மட்டும்தான் நம்ம இதில் ஸ்வைப் பண்ண முடியும். ஸோ அதை தயவு செஞ்சு செக் பண்ணிட்டு வாங்க. எப்படி செக் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா உங்கள் கஸ்டமர் கேருக்கு, பேங்க் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணுங்க. இந்த மாதிரி இருக்கா, இந்த கார்டுக்கு எனக்கு அப்ரூவ்ட் லிமிட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ அது இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்தீங்கன்னா நம்ம கிட்ட உங்களுக்கு பண்ணி தந்துடலாம். ஸோ இப்போ வந்திருக்க ஸ்டாக் நம்ம எதை பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னபடி உங்களுக்கு எக்ஸ்ஆர் ஒன் ஆஃப் த பெஸ்ட் மாடல்னு சொல்லலாம். எக்ஸ்ஆர் உங்களுக்கு ஏன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஐஃபோன்ல வந்து உங்களுக்கு பெரிய பேட்டரியோட உங்களுக்கு நல்ல ஒரு ஃபோன் கொடுத்துருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஃபோன் எக்ஸ்ஆர் மட்டும்தான். வந்து 4 years ஆகுது, பட் ஆனால் அது 4 years ஆன மாதிரியே தெரியாது. இன்ன வரைக்கும் உங்களுக்கு அது நல்ல பீக்கில் தான் போயிட்டு இருக்கு. மொபைல் பார்த்தீங்கன்னா தெரியும். இது என்ன ஸ்டோரேஜ் வந்து வந்திருக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 256 GB. ரொம்ப ரேரான வேரியன்ட், இது எந்த ஷாப்ஸ்லையுமே இருக்காது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கலரும் பார்த்தீங்கன்னா கிளாஸியான கலர், உங்களுக்கு ப்ராடக்ட் ரெட் கலரு. உங்களுக்கு இதோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஐபிஎஸ் எல்சிடி கொடுத்துருப்பாங்க, பேட்டரி பேக்கப் உங்களுக்கு செமையாக இருக்கும். சிங்கிள் கேம் தான் கொடுத்துருப்பாங்க, பட் உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே போர்ட்ரேட் வந்துடும், நல்லா இருக்கும். உங்களுக்கு இது ஓவராலாக ஒரு உங்களுக்கு பேட்டரி பேக்கப்போட உங்களுக்கு செம்ம ஒரு பில்டான ஒரு மாடல் இது. என்ன ஸ்டோரேஜ் வந்திருக்குன்னா 256 GB சொன்னபடி உங்களுக்கு பியூர் அண்ட் பியூர் இம்போர்ட்டட். உங்களுக்கு பேட்டரி ஹெல்த் 100% வந்துடும். கிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு C2 லைட்னிங் கேபிளோட 20 watts அடாப்டர் நம்ம தந்துடுவோம் உங்களுக்கு. ஸோ ப்ரைஸ் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட் பண்ணி தரேன். ஏன் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க எனக்கு உடனடியே கால் பண்ணுங்கள், அவர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், என்ன ப்ராடக்ட் வந்திருக்கு, நம்மள்கிட்ட குவான்டிட்டி யூனிட்ஸில் வந்து நம்மகிட்ட என்ன ப்ராடக்ட் வந்திருக்குன்றது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ இதுதான் உங்களுக்கு ஐஃபோன் எக்ஸ்ஆர் 256 வேரியண்ட்டு. நம்மக்கிட்ட ஒரு 7 to 8 ஸ்டாக்ஸு நம்மக்கிட்ட வந்திருக்கு. இது குவான்டிட்டி லெவலில் வரும், நம்மள்கிட்ட இன்னும் வரும் ஸ்டாக்ஸு. இப்போதைக்கு கலரு வந்து நம்மள்கிட்ட ஆப்ஷன்ஸ் இல்லை, ஒன் அண்ட் ஒன்லி ரெட் கலர் மட்டும்தான் இருக்குது. கண்டிஷன் அவுட்லுக்லாம் நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த வீடியோவில், பக்கா பிராண்ட் நியூவாக இருக்கும். எந்த விதமான ஸ்க்ராச்சஸோ, எந்த விதமான டென்ட்டு, அப்புறம் ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் ஸ்க்ராச்சஸோ இல்லை சைடில் வந்து உங்களுக்கு எதாவது டென்ட்டு உங்களுக்கு விழுந்த மாதிரியோ எந்த விதமான உங்களுக்கு டேமேஜ் இருக்காது நம்ம ப்ராடக்ட்ஸில். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் காட்டுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கிளாரிட்டியாக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜர் கேபிள், அதாவது 5 watts சார்ஜரு, அதோட கேபிள் ஹெட்செட்டுன்றது வராது கிட்டில். ஒன் அண்ட் ஒன்லி C type to லைட்னிங் கேபிள் வரும். ப்ளஸ்ஸு உங்களுக்கு 20 watts சார்ஜர் நான் காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணி தருவேன். ப்ரைஸ் நான் உங்களுக்கு கடைசியில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். 20 watts சார்ஜர் ஒரிஜினல் சார்ஜரோட நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறது தான் இந்த ஸ்டாக்ஸ். இது பார்த்தீங்கன்னா கண்டிஷன் உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா காட்டுறேன், பாருங்கள். நான் எப்படி செக் பண்ணுவேன்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஐஃபோன் எக்ஸ்ஆர் 256 வேரியண்ட்டு, பேட்ரி ஹெல்த் 100ஓட வித் பாக்ஸு, உங்களுக்கு 20 watts சார்ஜரோட நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஏன் 256 வேரியண்ட் ரொம்பவே ரேராக வரும்னா 128 வேரியண்ட் இருக்கும்போது 256 அதிகமாக ஸ்டாக்ஸ் வந்து உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ஆகாது. ஸோ 256 பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து யூனிட்ஸ் கம்மியாக வரும். அதில் நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக்ஸ் வந்து ரெடியாக நம்மக்கிட்ட வந்து ஒரு 7 pieces இருக்குது. உடனே வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட்ஸில் ரொம்பவே லிமிட்டட் தான். அண்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக இந்த ப்ராடக்ட் வந்து என்ன விதமான ப்ராடக்ட்ன்றது தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது ரீஃபர் ப்ராடக்ட் கிடையாது.
இந்த ப்ராடக்ட்டு ரீஃபர் ப்ராடக்ட்டு ஏன் கிடையாதுன்றனா 100% ஒரிஜினல் டிஸ்பிளேயோட உங்களுக்கு ஒரிஜினல் பார்ட்ஸோட எல்லாமே வர்றது. முக்கியமாக உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி வராது. சர்வீஸ் பண்ணினா உங்களுக்கு ஹிஸ்ட்ரி வரும், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதுவே பார்த்தீங்கன்னா ரீஃபர் ப்ராடக்ட் கிடையவே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இது மாடல் நம்பரில் பார்த்தீங்கன்னா என்னு இல்லை எம்மு வரும். எம்முனா உங்களுக்கு பிராண்ட் நியூ தான், என்னனாலும் உங்களுக்கு பிராண்ட் நியூ தான். என்னன்றது உங்களுக்கு ரீப்ளேஸ்ட் யூனிட் தான், அதுவும் புதுசு தான். ஸோ அது வந்து உங்களுக்கு என்னென்னா சில பேர் வந்து ஏதாவது இதுன்னு நினைப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. மேக்ஸிமம் கெப்பாசிட்டி வந்து 100 ஹெல்த் வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து 90லேருந்து 100 வரைக்கும் உள்ள ஸ்டாக்ஸ் தான். அதாவது பேட்ரி ஹெல்த்து 90லேருந்து 100 வரைக்கும் வரும். என்கிட்ட இருக்கிற ஒரு 6 பீசஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 தான் இருக்குது. சிலது மட்டும் தான் 99, 98 உள்ளது இருக்குது. அதுவும் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். பேர் வந்து காப்பி ப்ராடக்ட்ஸும் கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நான் உங்களுக்கு அந்த ரவுண்ட் பண்ணி காட்டின சீரியல் நம்பரை வந்து நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட், அதாவது ஆப்பிள் அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த வீடியோ பாஸ் பண்ணி போட்டுட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க இது வந்து ஜென்யூன் ப்ராடக்டாக இல்லையான்னு. ஸோ எல்லாமே செக் பண்ணி வச்சுருப்போம். அண்டு அகெயின் வந்து ட்ரூ டோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா அது சர்வீஸ்டு ப்ராடக்ட்னு நடத்தும். ஸோ அதுவும் நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எல்லாத்துலேயுமே வரும். உங்களுக்கு அந்த ஃபேஸ் ஐடி, பேட்ரி எல்லாமே நம்ம டாப் டு பாட்டம் கிளியராக செக் பண்ணி வச்சுருவோம். நம்ம இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 20 to 25 மினிட்ஸ் ஒரு யூனிட்டுக்கு வந்து நம்ம செப்பரேட்டாக ஸ்பெண்ட் பண்ணி நம்ம செக் பண்ணும்போது அதில் இஷ்யூஸ் வராமல் பார்த்துக்கிறது தான் நம்மளோட மெயின் டாஸ்க்கு. அது நம்ம கஸ்டமர் கொடுக்கும்போது குவாலிட்டியாக இருக்குன்றதுக்காண்டி நம்ம வந்து மெயினாக வந்து சார்ஜ் 100% போட்டு ஃபுல்லாக வந்து நம்ம ரீசெட் பண்ணி நம்ம டாப் டு பாட்டம் செக் பண்ணி வச்சுருவோம். ஸோ இது நான் வந்து அதிகமாக எல்லா வீடியோவில் சொல்கிறது தான், நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து அதிகமாக வந்து குவாலிட்டியாக இருக்கிறதுக்கு காரணமே நம்மளோட செக்கிங் மெத்தடு தான். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அதிக விதமாக எக்ஸ்ஆரை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணல. நம்மளோட செக்கிங் மெத்தடு, அப்புறம் வந்து எப்படி வந்து இது ரீஃபர் ப்ராடக்டாக இல்லை வந்து இதை எப்படி காப்பின்னு செக் பண்ணுறது, அதாவது ஒரிஜினலாக காப்பின்னு செக் பண்ணுறது, உங்களுக்கு சீரியல் நம்பர் சொல்கிறது, நிறைய பேர் டவுட் இருக்குது. ஸோ அதனால் அதை நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த மெயின் இது கான்செப்ட் வீடியோவே. ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட் கேம், இதை ஃபேஸ் ஐடி எல்லாம் செக் பண்ணி காட்டுறது எல்லாமே உங்களுக்கு டாப் டு பாட்டம் நம்ம செக் பண்ணி வச்சுருக்கிறது தான். சவுண்டு, இந்த வைப்ரேஷன் எல்லாமே ஃப்ரம் 8 to 12 வரைக்கும் நம்ம எல்லாம் செக் பண்ணி வச்சுருக்கிறது தான். அண்ட் தேர்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குற கேள்வி, இம்போர்ட்டட் மட்டும் எப்படி ப்ரோ வந்து பேட்டரியில் 100 வரும், இது யூஸ்டா இல்லை அன்யூஸ்டான்னு கேட்பாங்க. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 100 ஹெல்த்தில் வருது, அன்யூஸ்டாக வரும். சில இது பார்த்தீங்கன்னா 80ல் கூட இருக்கும். ஸோ 80லேருந்து 100 வரைக்கும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸில் வரும். இப்போ 80 ஹெல்த்தில் நிறைய கஸ்டமர் வந்து நம்மள்கிட்ட விரும்ப மாட்டாங்க. அண்ட் அதனால தான் நம்மக்கிட்ட இருக்க ஸ்டாக்ஸ் மோஸ்ட்டாக வந்து அபோவ் 90 ஹெல்த் உள்ளது தான் வருது. ஸோ அபோவ் 90 கீழே இருக்கிறதும் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கு உண்டான ப்ரைஸை நம்ம தருவோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பேட்டரி ஹெல்த் 100ஓட வந்துடும். மோஸ்ட்டாக வந்து உங்களுக்கு 100 ஹெல்த் உள்ளது தான் வந்து நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம இந்த ஸ்டாக்ஸ் வந்து லைக் பண்ணி எடுத்து வைக்கிறோம். ஸோ நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு புரிகிற மாதிரி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எக்ஸ்ஆர் வாங்க போகிறீங்க அப்படின்னிங்கன்னா உங்களுக்கு ஒன் ஆஃப் தி பெஸ்ட் சாய்ஸ் சொல்லலாம். ஏன்னா எக்ஸ்ஆர் தான் இருக்கிறதுலே செம்ம பேட்ரி பேக்கப் கொடுக்கும். ஐஃபோன்லேயே ஸ்டார்டிங் மாடல் எக்ஸ்ஆர் தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் எக்ஸ்ஆர் மட்டுமே தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் நம்ம நிறைய வீடியோஸ் போடுவோம். ஸ்டாக்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து இது போதுமான்ற அளவுக்கு இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள். சீக்கிரமாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் ஷாப்புக்கு டேரெக்டாக வந்து கூட நம்ம மொபைலோட கண்டிஷன் செக் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம். நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து டாப் டு பாட்டம் நம்ம QC பண்ணி தான் வச்சுருப்போம். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. அது இல்லாமல் நம்மக்கிட்ட டாய்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வீடியோஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் அது கண்டிப்பாக நான் போடுறதா இருக்கேன். டாய்ஸ் வந்து நான் மொத்தமாக போட முடியாது, வீடியோ ரொம்பவே லென்த்தாக வரும். ஸோ உங்களுக்கு குறிப்பிட்ட டாய்ஸ் ஒரு 5 டாய்ஸ் வந்து நான் ஒவ்வொரு இதில் வீடியோவாக போட போகிறேன். ஸோ அந்த வீடியோவுக்கு நீங்கள் வந்து லைக் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கைஸ். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸருக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். பாய்.